ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம முட்டை செய்ய போறோம். அந்த வீடியோவை பாருங்க. ரெடி. அதுக்குள்ள முட்டை கறிரும். தேவையான முட்டை போட்டாச்சு. இப்போ பெப்பரும் சால்ட்டும் போடலாம். இப்போ பெப்பர் போடுறோம். இப்போ தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெடி. ஒரு சைடு முட்டை வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட போறோம். இப்போ முட்டை ரெடி. நல்லா முட்டை போடணும். முட்டை சாப்பிட்றதுக்கு ரெடி. தேங்க்யூ. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க.